பேக் டு ட்ரிபிள் பேக் சேனல். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு பயங்கரமான ஈவெண்ட்டை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழில் பார்த்துருப்பீங்க நிறைய ஈவெண்ட்ஸ்லாம் இருக்கும். அது ஈவெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. அது பார்த்திங்கன்னா ஒரு சர்வரில் விட்ருக்காங்க. இப்போ நம்ம அந்த சர்வருக்குள்ளே போய் பார்த்தோம்ல, வியட்நாம் சர்வருக்குள்ளே பார்த்திங்கன்னா இந்த பெட்டு வேறு லெவலில் இருக்குது. இதை பார்த்திங்கன்னா தெரியும் உங்களுக்கு, அந்த பெட்டுலாம் பயங்கரமாக இருக்குது. அதனால் அந்த பெட்டு பார்த்திங்கன்னா அந்த பெட்டுக்கு இன்னும் ஸ்கில்லே இல்லை, அதாவது ட்ரெஸ் இல்லைன்னு பார்த்தீங்கன்னா அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். ட்ராக்கி பெட்டு. அப்புறம் இந்த ட்ரெஸ்ஸெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. சரி, இதெல்லாம் வந்துச்சு. சரி, எப்படி இருந்தாலும் அந்த சர்வருக்குள்ளே போனதுனால சும்மா வச்சு காமிக்கணும்ல, அதனால் சும்மா வைக்கிறேன். பார்த்தீங்கன்னா MP5 வேறு லெவலில் இருக்குது. அது மாதிரி கன்று அது மாதிரிலாம் தனித்தனியாக கொடுத்துருவாங்க. இது பார்த்திங்கன்னா XM8 பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். இது பார்த்திங்கன்னா இன்குபேட்டரில் இருந்துச்சு. அது பார்த்திங்கன்னா எங்கள் தனியாக கொடுத்துருக்காங்க, 5th கொடுத்துருக்காங்க. அது நான் கொடுத்துருக்காங்க பாருங்கள். வியட்நாம் சர்வரில் இப்போ இதெல்லாம் போய் நிற்குது. இன்குபேட்டர் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்துக்கிற இன்குபேட்டர் தான். நான் இன்குபேட்டர் பார்த்திங்கன்னா இந்த இன்குபேட்டருக்கோசம் நம்ம இது புதுசாக போடாமல் விட்டோம். அதனால் பார்த்திங்கன்னா இது முன்னாடியே நான் இது பண்ணிட்டேன், ஆனால் போடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. அதனால இன்குபேட்டர் வந்துச்சு. சரி, டைனோ பண்டில், அதாவது பார்த்திங்கன்னா பண்டில் லிஸ்ட்டில் இருக்கிறோம்ப்பா, அதாவது ஃபுல்லாக அது டைனோ இந்த யானை பண்டில் அது மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா. அது எல்லாத்துக்கும் பார்த்திங்கன்னா ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்குது. இது பார்த்திங்கன்னா டைமண்டுக்கான பாக்ஸு. அது எத்தனை டைமண்ட் டைமிங்லாம் இல்லை, டைமண்டு எத்தனையும் பேக் பேக்கு பேனு இதுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. ஒரு பாக்ஸு, அந்த பாக்ஸு பார்த்திங்கன்னா அந்த சர்வரில் பார்த்திங்கன்னா பயங்கரமாக கிரியேட்ஸில் பார்த்திங்கன்னா பாக்ஸ்லாம் தராங்க. ஆனால் டைமண்ட் ராயில் அங்கே மாறல பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். கிரானைட்டு பார்த்திங்கன்னா இந்த கிரானைட் வேறு லெவல் நம்ம சர்வர்லேயே இருக்கும். அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. சும்மா இதில் எவ்வளோ டைமண்ட் வருது அப்படின்னு நினச்சி பார்த்தா 9 டைமண்டு. அதில் இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ ஒரு ட்ரெஸ்ஸு பார்த்துருப்பீங்க, அதுவும் வேறு லெவலில் இருக்கும். சரி, ஈவெண்ட்ஸ் அப்படின்ற பக்கம் நம்ம போய் பார்த்துடலாம். பார்த்திங்கன்னா இதோ வேறு லெவலில் இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த பாக்ஸ்லாம் இது பார்த்திங்கன்னா அது டைமண்டு கொஞ்சம் அதிகமாக இருந்தாலே எத்தனையும் டைமிங்லாம் கிடையாது, எத்தனையும் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. அது பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். இது பார்த்திங்கன்னா இன்க்யூபு இது மாதிரிலாம் சும்மா நான் உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்சுங்க. நம்ம சர்வரில் பார்த்திங்கன்னா ஒரு அளவு இருக்குது. மற்ற சர்வர்லேயும் என்னென்ன எப்படிலாம் வேறு லெவலில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியணுங்கிறதுனால நான் இது பண்ணுறேன். இது பார்த்திங்கன்னா ஒரு பண்டிலாகவும் கொடுக்குறாங்க, தனித்தனியாகவும் வேறு லெவலில் கொடுக்குறாங்க. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் அண்டு கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஒன்றும் முடியல, வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோ புதுசாக பார்க்க வந்திருக்கோங்க அனைவருக்கும் லைக் அண்டு கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன பிடிச்ச மாதிரி வீடியோ எதுனா போடணுன்னா சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக போடுறேன். எந்த மாதிரி வீடியோ வேணும்னு கீழே கமெண்ட் பண்ணுறேங்க. அப்புறம் போய் ஆப்போட நம்பர் பார்த்திங்கன்னா கீழே இருக்கும், அது பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். கோழி இறங்கல இதை வச்சு என்ன பண்றது? அது சரி, வல்லவனுக்கு வாச்சதெல்லாம் ஆயுதுன்னா காதை குடையிற மாதிரி குடைஞ்சிட வேண்டிதான். என்ன என்ன ஐட்டங்களோ டூபல் பி பிளாட்டினிலே திறந்து பார்த்தால் தெரிந்து விடும், அள்ளி சென்றால் முடிச்சிடும். எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு எங்க இருக்கு? ஐ இப்போ பார்த்தீங்கன்னா போயா பற்றி சொல்லியிருந்தேன், அதை கொடுத்து ஃபாலோ தட்டுருங்க. இதில் பார்த்தீங்கன்னா இன்குபேட்டர் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க எல்லாமே. அடுத்து பார்த்தீங்கன்னா மேஜர் 7 கன்று இது பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா பாருங்கள் வேறு லெவலில் டோக்கன் மாதிரி இருக்குது. அந்த இது இன்குபேட்ரு இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட்டில் கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு சாதாவாக இன்குபேட்டர் கொடுத்தாங்கன்னா க்யூப்பில் போட்டு விட்ருவானுங்க. அதுவும் இப்போ பார்த்தீங்கன்னா டைமண்ட் ராயில் இருக்கிற டைமண்ட் ராயில் இருக்கிறது க்யூப்பில் போட்டு விட்றாங்க. அப்போ இன்குபேட்டர்லாம் வருது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரேராக இது. ஆனால் இது பார்த்திங்கன்னா தனியாக ஒரு ஈவெண்ட்டே கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்திங்கன்னா வேறு லெவலில் பாருங்கள். இந்த டோக்கன்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 50 இல்லை 100 அப்படி இருந்துச்சுனாலே அந்த பண்டில் வாங்கிடலாம். அந்த பண்டிலோட ப்ளூ பிரிண்ட் வாங்கிடலாம். அது பார்த்திங்கன்னா அது ஒரு ஈவெண்ட்டை வச்சு வாங்க முடியும். இது மாஸ்க்கு ஸ்கார்ஃப்லாம் வேறு லெவலில் கொடுத்துருக்காங்க. இந்த ட்ரெஸ்ஸு நானாக வச்சுருக்கேன்.
அது பார்த்திங்கன்னா நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போட்டு காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இப்போ நம்மளுக்கு பார்த்திங்கன்னா இப்போ கேரக்டர் வந்திருக்கு. அது பார்த்திங்கன்னா உங்களுக்கு புரியும். இந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் இப்போ வேறு லெவலில் இருக்குது. இப்போ பேகு பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் வேறு லெவலில் பாருங்கள். நிறைய ஈவெண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. பார்த்திங்கன்னா பெட்டோட ஸ்கில்லு பார்த்திங்கன்னா இது வேறு லெவலில் இருக்குது. நம்மளுக்கு ஸ்கில்லே வேறு மாதிரி இருக்கும். நம்மளுக்கு ஸ்கில்லு இதில் இதை பாருங்கள், நியூ ஃபேடல் வீல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். இந்த ஃபேடல் வீல் நம்மளுக்கு வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னான்னு பார்த்தீங்கன்னா இந்த குதிரையில் வந்துட்டு அது போகிற மாதிரி நம்மளுக்கு ஈவெண்ட்டு வந்துச்சு. நம்மளுக்கு அதுக்கான ஸ்கைவிங் அந்த இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஒரு ட்ராகன் பறவை ஒரு குதிரை வந்துட்டு இது மாதிரி ஸ்கேட்டிங் போர்டில் வராமல் அந்த இதில் வரா மாதிரி பைக்கு ஓட்டுன்னு வரா மாதிரி இருக்கும். பார்த்திங்கன்னா அது ஏதோ சொல்லுவாங்க, அதுக்கு பேர் வந்துட்டு அந்த ஸ்கைவிங் பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும் வேறு லெவலில் இருக்குது. இப்போ அந்த ட்ரெஸ்ஸு பார்த்தலாம், அந்த இதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி இருக்கும் இந்த ட்ரெஸ்ஸு. அது பார்த்திங்கன்னா ஒரு ஈவெண்ட்டு, அதாவது மொத்தமாகவே கொடுத்துட்டாங்க. நம்மளுக்கு வெறும் அந்த குதிரை மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. இந்த ட்ரெஸ்ஸு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வரத்துக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போது ஒன்று சொல்லிட்டேன். இது பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு அந்த ட்ரெஸ்ஸஸ் வரத்துக்கு நம்மளுக்கு சான்ஸ் இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா இது வந்துட்டு இது பண்ணியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு முடிஞ்சிச்சின்னு நினைக்கிறேன். நம்மளுக்கு கன்ஃபார்ம் முடிஞ்சு விட்டது. இன்க்யூபேட்டர் இங்கே பார்த்திங்கன்னா இது வந்துட்டு இப்போ தான் இது பண்ணிக்கிறாங்க. நம்மளுக்கு இதெல்லாம் எப்பயும் முடிஞ்சிச்சு. இது திரும்ப விட்டாங்கன்னா நான் வாங்குவேன். ஏன்னா இதுக்கான ப்ளூ பிரிண்ட் இருக்குதுன்னு நினைக்கிறேன் என்கிட்ட. இது பார்த்திங்கன்னா இப்போ நம்மளுக்கு வரத்துக்கு கொஞ்சம் இதுவாகும். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா அப்படியே இன்க்யூபேட்டர் தூக்கி அப்படி கொடுத்துட்றானுங்க, அந்த லிஸ்ட்டில் வந்துடும். அது பார்த்திங்கன்னா நம்ம கிளிக் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த ஒரு ஸ்கல்லு வச்சு இது பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். இது பார்த்திங்கன்னா சும்மா ஸ்பின் பண்ணாங்க பாருங்கள், 7 அப்படி டைமண்டுக்கு பார்த்திங்கன்னா அப்படியே சுற்றி அங்கே டைமண்டில் நின்றுச்சுனாலே போதும். பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு இது மிஸ்டர் டெத்து பண்டில் பார்த்திங்கன்னா நம்ம டோக்கன் கொடுத்து வாங்குற மாதிரி அந்த பாக்ஸஸ்லாம் அந்த மாதிரிலாம் கொடுத்தானுங்க. இங்கே பார்த்திங்கன்னா டைமண்டுக்கு கொடுத்துருக்காங்க. வேறு லெவலில் இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா ஸ்பின்னு ஓரளவுக்கு MP5 அங்கே இது மாதிரி பாக்ஸஸ் இந்த மாதிரிலாம் கச்சாலும் அது ஒரு வாட்டி கொடுத்தாலே பிளாக் ஆகிடும். நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ஸ்பின்னு வந்தாலும் திரும்ப பெட்டு வந்துடுற மாதிரி இருக்கும். இங்கே வேறு லெவலில் இருக்குது இந்த ஈவெண்ட்டு. இங்கே பார்த்திங்கன்னா அதை பாருங்கள், நான் தமிழில் கொடுத்துருக்கிற எல்லா ஈவெண்ட்டும் இப்போ நான் கண்டிப்பாக சொல்கிறேன். பார்த்திங்கன்னா தமிழில் ஒன்று கொடுத்துட்டு இங்கே ஒன்று கொடுக்குற மாதிரிலாம் இல்லை. அந்த ஈவெண்ட்லாம் முழுக்க வந்திருக்கு. அதை நான் அப்படியே காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ட்ரெஸ்ஸு பேக்கு அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி ஈவெண்ட்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் சிலது பார்க்க அர்த்தம் இருக்கும். அதனால தான் நான் இந்த மாதிரி ஈவெண்ட்ஸ் கொடுத்துருக்கேன். இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஹேக்கர் ஸ்டோர் வந்துச்சு. இங்கே ஒரு ஹேக்கர் ஸ்டோர் இருக்குது. இங்கே ஒரு ஹேக்கர் ஸ்டோரில் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் அமௌண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பேக் அதாவது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு போச்சுல்ல பண்டிலு, அந்த பண்டலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஈவெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. இதோ இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது தமிழில் வச்சுருப்பேன் இந்த சீனு, இந்த ஸ்டில்லு. கேரக்ட்ரு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஃப்ரீயாக தராங்க. வேறு என்ன இருக்குது, இந்த சாப்பாடு மாதிரி ஈவெண்ட்லாம் இருக்குது. அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்ல, நம்ம பார்க்க வேணாம். ஆனால் வைக்கிறதுக்கு விரும்பலை. ஈவெண்ட்டை பற்றி பார்க்கலாம்னு நினச்சி போனேன். இந்த ட்ரெஸ்ஸு தாங்க திரும்ப சொல்லணும், வேறு லெவலில் இருக்குது ட்ரெஸ். இது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. நான் இப்பயே சொல்லிட்டேன், கன்ஃபார்ம் இப்போ வரத்துக்கு நம்மளுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. பாய் ஆப்பில் போய்ட்டு ஃபாலோ பண்ணுறேன்.